இப்போ நகங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து நம்மளோட விரல்களுடைய நுனியில இருக்கக்கூடிய அப்பெண்டேஜஸ், அதாவது இதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கீழே இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப அதிகமான இரத்த ஓட்டமும் நிறைய நரம்புகளோட நர்வ் எண்டிங்ஸும் நிறையா இருக்குது. அதனால தான் நகத்தில் ஒரு சின்ன அடிபட்டா கூட நம்மளுக்கு அதிகமான அளவுக்கு வலி வருது. ரொம்ப சென்சிட்டிவான நம்மளுடைய விரல் நுனிகள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக படைக்கப்பட்டது அந்த நகங்கள். ஸோ அந்த நகத்தை நாம் எப்போதுமே அழகுபடுத்துறதுல தான் குறியாக இருப்போம். ஏதாவது மருதாணி வச்சுக்குவோம், இல்லைன்னா நெயில் பாலிஷ் போட்டுக்குவோம். இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியலாக அதுக்குன்னே ஜுவல்லரிஸ் மாதிரியே வந்துடுது. அந்த அளவுக்கு அதை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம். ஆனால் இது ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரு நல்ல நகம் அப்படிங்கிறது வந்து நல்ல பிங்க் கலரில் இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டிங்கன்னா திருப்பி அந்த பிங்க் ரீட்டைன் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு நல்ல நகமாக இருக்கணும். மஞ்சள் நிறமாவோ, கருப்பு நிறமாவோ, ப்ரௌனாவோ, இல்லை வெள்ளையா கோடுகளோடையோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் ஹெல்த் கேர் பண்ணணும்னு அர்த்தம்.